என் நாத்தனார் பையனுக்கு ஆசையாக பிரியாணி செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் வாங்கிட்டேன். மதியானம் பிரியாணி செஞ்சால் அவ்வளோ கொடூரமாக போயிடுச்சு அந்த பிரியாணி. டேஸ்ட்டு கூட ஓரளவுக்கு ஓகே, ஆனால் அப்படியே களி மாதிரி இருந்தது, கொலன்ட்டு ஆகிடுச்சு. நல்லாவே இல்லை பாவம். ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன், எதுவும் சொல்லலாம். ஒரு நல்ல சமத்து பையன். சரி நைட்டாவது எல்லாரும் நல்லதாக பண்ணி தரலான்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான கிரேவி பண்ணி சப்பாத்தி போடலான்னு என் பிடிச்ச நான் சப்பாத்தி போட்டு தரேன் பேபி அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம் பேபி வந்து போட்டுக்கூட அப்படின்னு சொல்லிட்டேன். ரொம்ப சிம்பிளான மட்டன் கிரேவி. எண்ணெய் ஊற்றி எல்லா ஸ்பைசஸும் போட்டுட்டு ஒரு கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிக்சியில் வந்துட்டு ஒரே ஒரு 1.5 பச்சை வெங்காயம், 4 பாதாம், கொஞ்சம் தேங்காய் இதை அரைச்சி ஊற்றிட்டு நான் அதுக்கு முன்னாடியே மட்டனை மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். அதை எடுத்து கொட்டிட்டு ஒரு 5 விசில் விட்டப்போ முடிஞ்சு போச்சு. கிரேவி அவ்வளோ சூப்பராக இருந்தது. என் புருஷன் சப்பாத்தி போடுறங்கிற பேரில் வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருந்தான். நான் மாஸ்டர் மாதிரி போடுறேன், செஃப் மாதிரி போகிறேன்ட்டு 2 சப்பாத்தி ஒட்டுக்காலாம் போட்டு சுட்டுட்டு இருந்தான். உனக்கு இதெல்லாம் தெரியாது பேபி, இது செஃப் மெத்தட்லாம் சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் சாப்பிட்டு இப்போ நல்லா இருக்கு தன்ட்டு நாத்தனார் பையனை சொன்னால்